சொல்றா. எப்படா இருக்க? லாக்டவுன் எப்படி போயிட்டு இருக்கு? போயிட்டு இருக்கு. நம்மளா தான் போயிட்டு இருக்கு. சொல்லு. ஓகே ஓகே. இல்லை ஒரு சாங் பண்ண பிளான் இந்த லாக்டவுனில். ஸோ அதான் அவங்ககிட்ட சூப்பர்ரா, கேட்கலாம் பண்ணலாம். அப்படின்ட்டு. பண்ணலாமே. கண்டிப்பா. பண்ணலாமா? ஓகே. ஆக்சுவலாக சாங்கோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டர் பேஸ் பண்ணி ஒரு கான்செப்ட். ஓகே, அந்த தீம்ல ஒரு பாட்டு பண்ணணும், அவ்வளோதானே. பண்ணிடலாம், கண்டிப்பாக பண்ணிடலாம். ஷூர். மோட்டிவேஷனில் பாட்டு பாடணும். பை. துணிந்து செல், தடைகள் இல்லை என்று தோல்வியை நீ துண்டாக்கு. முயன்றிடு, முன்னேறும் பாதை மாற்று, தயக்கங்கள் தூளாக்கு. வீரம் கொண்டு வெற்றி கண்டு வென்று பார்க்கும் வேகம் உண்டு. வானலந்து வேங்க என்று வையமாளும் காலம் உண்டு. தடைகள் என்று அஞ்சி ஓடாதே, தட்டி கேளாமல் செல்லும் எண்ணம் கொள்ளாதே. சதிகார மக்கள் கண்டு வாடாதே. வாழ்வோம் நாம் வாழ்வோம், நம் வீதி எங்கும் நேர்மை கொண்டு வாழவா. துணிந்து செல், தடைகள் இல்லை என்று தோல்வியை நீ துண்டாக்கு. முயன்றிடு, முன்னேறும் பாதை மாற்று, தயக்கங்கள் தூளாக்கு. ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டும் என்று தங்களது வீடு வாசலை துறந்து மக்கள் 4வது நாளாக சென்னை மெரினா கடற்கரை வெளிச்சத்தில் ஒளிரும் ஏழை இடமாத்து, நீ பார்த்து பார்த்துதான் உலகமாத்து. ஏழை இடமாத்து, நீ பார்த்து பார்த்துதான் உலகமாத்து. போகம் நிலமெல்லாம் இனி காஞ்சு காஞ்சுதான் காடா போச்சு. உன்னாடு முன்னேற போராடவே முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் நம் நாட்டிலே. கற்கள் இன்றி பாதை எல்லை, கைகள் கொண்டு வெண்ணை அல்லவா. துணிந்து செல், தடைகள் இல்லை என்று தோல்வியை நீ துண்டாக்கு. முயன்றிடு, முன்னேறும் பாதை மாற்று, தயக்கங்கள் தூளாக்கு. துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல். துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல், துணிந்து செல்.